ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் அகைன் டு ஏஎன்எஸ் ஃபேம் தமிழ் சேனல். இன்றைக்கி நாங்கள் கரீஸ்க்கு வந்திருக்கோம். கரீஸில் வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே அமெரிக்கன்ஸில் ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ்வலாக ரொம்ப யூகேல வந்து ஃபேமஸ் இங்கே. ஏன் அமெரிக்கன்ஸில் வாங்குறாங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் வைடாக இருக்கும், ரெண்டு பக்கம் வந்து ஒரு இருக்கும், நிறைய ஸ்டாஃப்ஸ் உள்ள இருக்கலான்றது தான். நார்மல் கன்வென்ஷனல் ஃப்ரிட்ஜ் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப வைடாக இருக்கும், நிறைய திங்ஸ் வந்து உள்ளே வைக்கலான்றது தான். ஸோ இப்போ நாங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாய் சென்ஸ்ன்னு சொல்லிட்டு இதுதான் அந்த மாடல். ஹைசென்ஸ் RQ758N4SA அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாடல் தான் அது. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா £1,249. ரொம்பவே விலை அதிகம். பட் ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 10 to 15 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து இது ரொம்ப வந்து ஒர்த்தான இதுவாக இருக்கும். ப்ளஸ் இந்த ஃபினிஷிங் இந்த கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக ஸ்மூத்தாக இருக்குது. எந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லாம் எதுவும் படாத அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ இப்போ உள்ளே எப்படி இருக்குன்றத உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. உள்ள மெட்டல் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. நிறைய கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க. நான் சொல்லியிருந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி உங்கள்கிட்ட 2 டோர் இருக்கும். 2 டோருமே உள்ளே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய வைடாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நிறைய திங்ஸ் மாவு வச்சுக்கிறது, குழம்பு வச்சுக்கிறது, சாப்பாடு வச்சுக்கிறது எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப வைடாக இருக்குது பாருங்கள். இந்த இதுவுமே பிளேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது. ஸோ உள்ளே அந்த பாடியுமே உள்ளே வந்து வெளியில் இருக்க மாதிரி உள்ளே வந்து சில்வர் கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா கம்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் வச்சுக்கிறது கொண்டு ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறது கொண்டு அது இல்லாமல் ஒரு ஃப்ளாட்டாக ஒன்று தனியாக ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ நிறைய ஸ்டெப் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து சில செக்ஷன். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு விஷயம் தெரியும், நம்ம வந்து முட்டை வச்சுக்கிறது, ஜூஸ் வச்சுக்கிறது, தண்ணி வச்சுக்கிறது, இது எல்லாமே நம்ம இதில் வச்சுக்கலாம். பால் லைன் வச்சுக்கலாம். ஸோ இது 2 பக்கமும் அது கொடுத்துருக்காங்க. 3 ட்ராக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சில்லர் செக்ஷனு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ரீசர் ஜோன் தான். ஃபுல்லாகவே ஃப்ரீசர் செக்ஷன். இது வந்து சிக்கன் வாங்குகிறோம், மீட் வாங்குகிறோம், இல்லை வந்து ஃப்ரோசன் காய்கறி வாங்குகிறோம், இல்லை நம்ம ஏதாச்சும் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கணும்னா கூட நம்ம வந்து எல்லாத்தையுமே இந்த இதில் வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து 4 இது கொடுத்துருக்காங்க, 4 பாஸ்கெட் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரேயில் நம்ம வந்து நிறைய வச்சுக்கலாம் போட்டுருக்கு. அது இல்லாமல் நம்ம வந்து ஐஸ் க்யூப் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு நம்ம ஐஸ் க்யூப்ஸ் பண்ணி பார்ட்டி வரும்போது இல்லை ஏதாவது ஸ்டேஷனுக்கு வரும்போது நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கு. ஸோ ரொம்பவே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இது. பட் இருந்தாலும் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டவுன் த லைன் வந்து ஒரு 15 to 20 இயர்ஸ் வந்து நீங்கள் எதுவுமே பண்ணலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் அதை மாற்றவே வேண்டாம், கையை வைக்க வேண்டாம். ஸோ நல்ல பிராண்ட் ஹைசென்ஸ்ன்றது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் வாங்கணுமான்னு பார்த்தீங்கன்னா எப்போ வாங்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் வாங்க முடியும். முதல்ல அதுக்கு எங்கள்கிட்ட பைசா இருக்கணும். ஸோ விலை கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. பட் கூடிய சீக்கிரம் நாங்கள் வாங்குவோம், பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து நாங்கள் ஹையர் பார்த்தோம். இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹையர் இது வந்து ஹையரில் உங்களுக்கு என்ன இருக்குன்னா இதே மாதிரி தான் இருக்கும். அமெரிக்கன் சில்க் தான் இது. இது வந்து அதே மாதிரி 2 பக்கம் டோர் இருக்கும், அந்த மாதிரி ட்ராக்ஸ் இருக்கும் உங்களுக்கு, அதே மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் வித்து அதிகமாக இருக்குது. இதில் நம்ம ஹைசென்ஸில் வந்து வித்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த கம்பார்ட்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே கம்பார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுக்க முடியாது. ஸோ ஃப்ரீசர் செக்ஷன் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஃப்ரீசர் செக்ஷன் வந்து ரவுண்டில் இருக்கும், கீழே இருக்கும். சில்லர் செக்ஷன் வந்து மேலே இருக்கும். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஸோ வாங்கினா நாங்கள் வந்து பப்ளி வந்து ஹைசென்ஸ் தான் வாங்குவோம் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து £1,050 வந்து வருது, அது வந்து £1,250 வருது. ஸோ £200 எக்ஸ்ட்ரா வருது அது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜி பிராண்டோட அமெரிக்கன் ஸ்டைல் வந்து ஃப்ரிட்ஜ் மாடல். இதில் வந்து நம்ம பார்த்ததுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு இது ஒரு சின்ன விண்டோ இருக்குது. நீங்கள் நாக் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு இதில் லைட் போகிறதுல. ஸோ நீங்கள் இங்கேருந்தே நீங்கள் வெளியிலேருந்தே பார்த்துக்கலாம் என்ன இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஸோ இந்த பக்கம் இந்த டோருக்கும் அந்த டோர் 2 டோர் ஓப்பன் பண்ணணும்னா ஓப்பன் பண்ண அவசியம் கிடையாது. ஒரு டோரை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே சின்ன செக்ஷன், இந்த ஒரு சைடு மட்டும்தான் சின்ன செக்ஷன் இருக்குது. ப்ளஸ் இங்கே சின்ன சின்ன பேஸ்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம பால் வைக்கிறதுக்கு இதெல்லாம் வைக்கிறதுக்கு. நம்ம அதெல்லாம் பார்த்த மாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீசர். ஸோ இவ்வளோ ஃப்ரீசர் இருக்குன்னு அவசியம் கிடையாது. பெரிய ஃபேமிலியாக இருக்கும்போது நீங்கள் இவ்வளோ ஃப்ரீசர் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரீசர் இது ஃபுல்லாகவே ஃப்ரீசர் தான், சில்லர் கிடையாது. சில்லர் எக்ஸ்பிளிக்க முடியாது. அதாவது லெஃப்ட் சைடு, ரைட் சைடு வந்து ஃபுல்லாகவே வந்து சில்லர் செக்ஷன். சரியா? ஸோ அது இல்லாமல் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆரோ மாதிரி வச்சு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கூலிங் யூனிட் மாதிரி வச்சு இங்கே ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு ஒரு டிஸ்பென்சர் இருக்குது. டிஸ்பென்சரில் வந்து உங்களுக்கு ஐஸ் க்யூப்ஸ் வேணும் ஐஸ் க்யூப் பண்ணிக்கலாம்,
கோல்டு வாட்டர் வேணால் கோல்டு வாட்டர் பண்ணிக்கலாம், சின்ன ஐஸ் க்யூப்ஸ் வேணாலும் சின்ன ஐஸ் க்யூப்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பெரிய ஐஸ் க்யூப்பு, இது சின்ன கோல்டு வாட்டர், இது சின்ன ஐஸ் க்யூப் பண்ணிக்கலாம். இது ஒரு கிளாஸ் வச்சு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2499 பவுண்ட்ஸ், அதாவது 2500 பவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ 800 பவுண்ட்ஸ் சேவ் பண்ணி ஆஃபரில் போட்டுருக்காங்க 1700 பவுண்ட். ஆனால் 1700 பவுண்ட்ஸுக்கு இது வாங்குறது உண்மையிலே ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒர்த்து கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஒரு மாதிரி டிசைன்ஸ் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குன்ற பேர் நிறைய வந்து இதை வந்து ஸ்பேஸ் வந்து கவர் பண்ணிட்டாங்க, ரொம்ப வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இது மாதிரி இதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது, கோல் ஓட்டெலாம் இங்கே தேவை ரொம்ப இங்கே வந்து வெயில் இருக்க போகிறது கிடையாது முக்கியத்தை. இதில் வந்து நீங்கள் எதிர் எப்படி திறந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மேல் டோர் மட்டும் திறக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இதை இங்கே ப்ரெஸ் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இது மட்டும் நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதாவது இந்த நீங்கள் ஃப்ரண்ட் அந்த டோரில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்கெட் மில்க்லாம் எடுக்கணும்னா நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல ஃபீச்சர்ஸ் அதில். இதை நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி நீங்கள் இந்த விண்டோ மாதிரி இருக்கவங்க இதை நீங்கள் டபுள் லாக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து லைட் இருக்கும். ஸோ உள்ளே என்ன இருக்குன்றது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இங்கேருந்து நீங்கள் என்ன இருக்குது என்ன வச்சுருக்கீங்க, இப்போ நீங்கள் பால்லாம் வச்சுருக்கீங்கன்னா பால் இருக்கா இல்லையா எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் லைட்டாக இங்கே லாக் பண்ணியே பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா இருக்குல்ல. ஆனால் இதுக்கு 1700 பவுண்ட் வந்து ரொம்ப அதிகம், அதனால் நம்ம அடுத்த நாடு பார்க்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் அமெரிக்கன் ஸ்டைல் வச்சுருக்க சாம்சங் பிராண்டோட. ஸோ இதில் ஒரு டிவி இருக்குது, ஆக்சுவலி லிட்ரலி இதில் ஒரு டிவி இருக்குது. இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கும்போது நம்ம வந்து ஏதாச்சும் நீங்கள் ப்ளே பண்ணிட்டு வரலாம், அது மாட்டம் வந்து டிவி கிச்சனில் வந்து நம்ம தொந்தரவு பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு புது டெக்னாலஜி நினைக்கிறது. ஸோ இதில் அந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி யூடியூப்ல வந்து எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஆண்ட்ராய்டு அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து அந்த கூகுள் ப்ளே ஆப்ஸு அப்புறம் யூடியூப் ஆப்லாம் யூடியூப் மெயினாக யூடியூப்க்கும் இந்த மியூசிக் அதை மட்டும் தான் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா முதல்ல நம்ம ஃப்ரிட்ஜை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அந்த டிவியை கொஞ்சம் நோண்டி பார்ப்போம் வாங்க. ஸோ நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணிக்கிற மாதிரி அமெரிக்கன் ஃப்ரிட்ஜ் தான் இருக்குது, 2 பக்கம் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைடு வந்து ஒபேசிட்டி சில்லர் இருக்குது, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் செக்ஷன் தான் இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீசர் செக்ஷன் தான். ஸோ இதுவுமே இங்கே இதெல்லாம் வைக்கணும் கூட வச்சுக்கலாம், ஸ்டப்ஸ் எதாவது வச்சுக்கலாம் கூட. ஸோ இந்த லெஃப்ட் சைட் ஃபுல்லாக ஃப்ரீசரு, இந்த ரைட் சைட் ஃபுல்லாக வந்து சில்லர் செக்ஷன். ஸோ இங்கேயுமே நல்லா ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, பால் வைக்கிறதுக்கு முட்டை வைக்கிறதுலாம் பண்ணிக்கலாம் இங்கே. ஸோ அது இல்லாமல் அந்த நம்ம இன்னொரு மாடலில் பார்த்த மாதிரி இதுலேயுமே வந்து எல்ஜியில் பார்த்த மாதிரி சாம்சங்லேயுமே அந்த கூலிங் யூனிட் வச்சுருக்காங்க. இந்த கூலிங் யூனிட் என்ன போட்டிருக்காங்கன்னா இங்கே அதே மாதிரி நீங்கள் டிஸ்பென்சர் மாதிரி இங்கே கிளாஸை வச்சுட்டு இங்கே வாட்டர் வேணாலும் வாட்டர் எடுத்துக்கலாம். க்யூப் ஐஸ், க்ரஷ்ட் ஐஸ், இதெல்லாம் சின்ன ஐஸ் அதே அங்கே பார்த்த மாதிரி குட்டி சின்னதாக க்ரஷ் பண்ண ஐஸும் எடுத்துக்கலாம். இல்லை க்யூபாக வேணும் கொஞ்சம் பெரிய ஸ்பிரிட் அடிக்கிறவங்களாம் வந்து க்யூப் ஐஸ் வேணுன்னா கூட க்யூப் ஐஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். கூல் வாட்டர் வேணா கூட நீங்கள் கூல் வாட்டர் எடுத்துக்கலாம். ஸோ இதுவுமே நல்லா இருக்குது. பட் ஆனால் எங்களுக்கு வந்து அது நாங்கள் ப்ரிஃபர் பண்ணல. ஸோ அதனால் நாங்கள் வந்து இது நாங்கள் போகுமான்னு எனக்கு தெரியாது. ஸோ இதில் வந்து ஏற்கனவே மென்ஷன் பண்ண ரொம்ப வந்து பிரத்யேகமாக ஒன்று இங்கே மென்ஷன் பண்ணுறது எல்லாமே தான். ஸோ இது வந்து 2 பக்கம் டோர் இருக்குது. ஸோ இந்த டோர் திறக்காமல் நீங்கள் திறக்க முடியாது. இந்த டோர் ஃபஸ்ட் திறந்ததுக்கப்புறம் இது திறக்க முடியும். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த டிவியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து இதுவாக இருக்குது, ஒரு புது டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க இதில் ஃப்ரிட்ஜில். ஸோ இது மெயின் என்னென்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து கூகுள் சர்ச் கூட பண்ணிக்கலாம் இருக்கு. ஸோ ஜென்ரலாக ப்ரௌசர் மாதிரி இருக்குது, ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் மாதிரி இருக்குது, ஸ்பாட்டிஃபை இருக்குது, நீங்கள் சில ஆப்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் போட்டிருக்கு. மெயினாக ஸ்பாட்டிஃபை நீங்கள் வந்து அக்கௌண்ட் இருக்குன்னா ஸ்பாட்டிஃபை நீங்கள் லிங்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குக் பண்ணும்போது கொள்ளும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு சூதிங்கான மியூசிக் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து நம்மளோட அந்த நோட்டிஃபிகேஷன் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். செட்டிங்ஸ்லாம் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் கான்ட்ராஸ்ட் பண்ணுறது, பிரைட்னஸ் பண்ணுறதா நீங்கள் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஏதாச்சும் இல்லாமல் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அமேசான் லைட்ஸ் எல்லாமே இருக்க போட்டுருக்குதுல. இப்போ இதில் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஆக்சுவலாக இங்கே ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குன்றதை நம்ம ஒரு ஆப் மூலமாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட் ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம என்ன இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து நீங்கள் அந்த பர்டிகுலர் பாயிண்ட் வந்து பின் பாயிண்ட் பண்ணி நம்ம வந்து அதை கிளிக் பண்ணி அது என்ன ஃபுட் நம்ம அங்கே வச்சுருக்கோம் அந்த இடத்துல அப்படின்றதையும் நம்ம நேம் பண்ணி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து இங்கே மில்க்குன்னு போட்டு வச்சுக்கோங்களேன். மில்க் ஆடு கொடுத்தா அது ஃபுட் லிஸ்ட்டில் ஆட் ஆகுது. இப்போ நம்ம ஃபுட் லிஸ்ட்டுக்கு போயிட்டு நம்ம ஃபுட் லிஸ்ட் எல்லாம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்னென்ன ஃபுட்டு ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம கிளியராக பற்றி. இப்போ நான் இது மில்க் என்டர் பண்ணியிருந்தேன், அதை என்டர் காமிக்க பாருங்கள், சரிதா?
நம்ம மில்க் வந்து இதில் தெரியுது. ஸோ நம்ம என்னென்ன ஃபுட்டு வச்சுருக்கோம், அதை எத்தனை இப்போ டேட்லாம் நம்ம டேட் வரையும் நம்ம கூட எடுத்து என்டர் பண்ணிக்கலாம் போட்டிருக்கு. இப்போ நான் மில்க் போகிறேன் அப்படின்னா, மில்க் வந்து எக்ஸ்பைரி டேட் என்னன்றதை நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். இங்கே இந்த எக்ஸ்பைரி டேட் வேணும்னா போட்டுனா காமிச்சிக்கலாம், வேணான்னா ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மேனுவலாக உள்ளே போயிட்டு என்டர் பண்ணிக்கலாம் போட்டிருக்கு. இது நல்ல ஃபீச்சர் ஆக்சுவலாக இதில். ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் என்னென்ன ஃபுட் இருக்குது, என்னென்ன எக்ஸ்பைரி டேட் இருக்குன்றத. ஸோ விச் இஸ் வெல் அண்ட் குட். ஸோ இது மொபைல் வெர்ஷன் ஆஃப் யூடியூப் ஓப்பன் ஆகுது, ப்ரௌசர் வெர்ஷன் கிடையாது. ஸோ நம்ம மொபைல் வெர்ஷன் இது. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, சேம் எக்ஸாம்பிள் நம்ம ஏதாச்சும் ஒன்று ப்ளே பண்ணுறோம். விக்ரம் கூட நம்ம வந்து விக்ரம் வருது. ஸோ நம்ம இதை ப்ளே பண்ணி பார்ப்போம். சவுண்டு பயங்கரமாக இதுதான் ஸ்பீக்கர் போட்டுருக்கு. ஸ்பீக்கரில் சவுண்ட் பயங்கரமாக இருக்கும். வச்சுக்கலாம். சவுண்டு கொஞ்சம் ரொம்ப ஓவராக வரதான் நாங்கள் ரொம்ப ப்ளே பண்ண போகிறேன். சவுண்ட் உண்மையில் பயங்கர எஃபெக்டிவாக இருக்குது. பட் இந்த ஃப்ரிட்ஜோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1999 பவுண்ட்ஸ்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவல் விலை வந்து 2099 பவுண்ட்ஸு. அதில் 100 பவுண்ட் சேல் போட்டு சேவ் பண்ணி டிஸ்கவுண்ட் பண்ணி 1999 பவுண்ட்ஸ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 பவுண்டு. அதாவது 2 லட்ச ரூபா கொடுத்து இந்த ஃப்ரிட்ஜை வாங்கணுமான்னு பார்த்தீங்கன்னா நாட் பேட். அது உண்மையிலேயே வந்து குழந்தைங்க அதிகமாக இருக்கும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தைங்க கண்ட்ரோல் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு சில விஷயம் ஒரு ஃப்ரிட்ஜஸில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃப்ரிட்ஜ் நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு இந்த சின்ன ஒரு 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 ஷார்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கும். ஹைசென்ஸ் வாங்க நினைக்கிறோம், கண்டிப்பாக நீங்கள் வாங்க. உண்மையில் நமக்கான ஃப்ரிட்ஜ் தான். எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்குது, மெட்டீரியலாக வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி வந்து எந்த ஸ்க்ராச்சஸ் வரதுக்கோ இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வரதுக்கோ ரிலேபிளாக இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு. ஸோ உண்மையிலே வந்து நல்லா இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நாங்கள் நம்புகிறோம். பிடிச்சா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.